அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI சர்பஞ்சுங்க. இந்த வண்டியோட வுட் பிரேக்கர் மிஷின் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் வண்டிங்க. 575DI அப்படிங்கிற டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 HP வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிலிண்டர் 2730 cc 1900 இன்ஜின் ரேட்டட் RPMல இயங்கக்கூடிய ஒரு இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கூலிங் சிஸ்டம், வாட்டர் கூல்டு, ஏர் ஃபில்டர், ஆயில் பாத் டைப் ஏர் ஃபில்டருங்க. இதில் PTHP வந்து 40 HP அவுட்புட் கிடைக்குது. உங்களுக்கு 45 HP வண்டியில் 40 HP அவுட்புட் கிடைக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ்க்கெலாம் உங்களுக்கு நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இதில் கான்ஸ்டன்ட்னஸ் கியர் பாக்ஸுங்க, 8 ஃபார்வர்ட் 2 ரிவர்ஸ் ஆப்ஷன் வரும். கிளச் பார்த்திங்கன்னா 12 கிளச்சுங்க. இதில் வண்டியோடைய மேக்ஸிமம் ஃபார்வர்ட் ஸ்பீட் பார்த்திங்கன்னா 30 km/h வரும். மேக்ஸிமம் ரிவர்ஸ் ஸ்பீடு வந்து 12 km/h கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸ் பார்த்திங்கன்னா ஆயில் இமர்ஸ்டு பிரேக்ஸுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பேலன்சர் சாஃப்ட் பவர் ஸ்டேரிங். PTO பார்த்திங்கன்னா 6 லைன் PTO சாஃப்ட்டு. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 47.5 லிட்டரு. இதில் வண்டியோடைய ஹைட்ராலிக்ஸ் பார்த்திங்கன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி 1600 kg வந்து கொடுத்துருக்காங்க லிஃப்டிங் கெப்பாசிட்டி. வண்டியில் டயர் சைஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் 6/16 ஸ்டாண்டர்டுங்க. ரியரில் பார்த்திங்கன்னா 13.6க்கு 28ங்க. ஆப்ஷனலில் 14.9க்கு 28 டயர் சைஸ் கிடைக்கும். நீங்கள் அதிகமாக ஃபீல்டில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் 14 சைஸ் டயர் எடுக்கலாங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அடுத்து PTO ஆப்ஷனுங்க. PTO பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் 540ங்க. அடுத்து வண்டியோடைய வெயிட் அண்ட் டைமென்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. வண்டியோடைய டோட்டல் வெயிட்னு பார்த்தீங்கன்னா 1860 kg. வண்டியோடைய ஓவரால் லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா 3570 mm. அடிக்கணக்கில் 11 அடி 8 இன்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்து வண்டியோடைய ஓவரால் அகலம்னு பார்த்தீங்கன்னா 1980 mm. அடிக்கணக்கில் வந்து 6 அடி 5 இன்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வண்டியோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸுங்க 350 mm. அடிக்கணக்கில் 1 அடி 1 இன்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்து வண்டியோட வீல் பேஸ் பார்த்திங்கன்னா 1945 mm. அடிக்கணக்கில் 6 அடி 4 இன்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து PTOவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. PTOவில் வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு பம்புங்க. பம்ப் மூலிமா வந்து உங்களுக்கு ஆக்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பம்ப் மூலிமா ஆக்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு RPM செட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடு இருக்குது. உங்களுக்கு நார்மல் 540ல் போட்டு உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9 RPM to 10 இந்த ரேஞ்சில் செட் பண்ணுறாங்க. மரத்தினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரியும் மாற்றுறாங்க. இந்த மாதிரியான மரத்துக்கு 9 RPM வைக்கிறாங்க. இன்னும் பெரிய சைஸ் மரமாக இருந்தால் 10-12 வரைக்கும் வைக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 3 பேர் தேவைப்படுறதா சொல்கிறாங்க. ஒருத்தர் லிவர் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் 2 பேர் மரத்தை தூக்கி வைக்கிறதுக்கும் தேவைப்படுறதா சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சில் ஆப்ரேட் பண்ணும்போது மணிக்கு உங்களுக்கு 2.5-3 லிட்டருக்குள்ளே டீசல் குடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெட்டி போட்ட மரத்தை உங்களுக்கு இது மாதிரி பெரிய பெரிய பீஸாக இருந்தால் இது மாதிரி நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா Mahindra 575 சர்பஞ்ச் டிராக்டரில் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வராங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் இந்த வண்டியோடைய ஹீட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் மற்ற பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. வண்டியோடைய கஸ்டமர் ஃபீட்பேக்கும் பார்க்கலாங்க. இது ஆப்ரேட்டிங் பார்த்திங்கன்னா ஒரே லிவருங்க. அந்த அண்ணா கையில் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரே லிவர் தான். ரொம்ப ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் புஷ் பண்ணுறதுக்கான லிவருங்க. இது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அதுலேயே அட்டாச்சாக வந்துடுது. ஆயிலு, தேவையான ஆயிலு எல்லாமே வந்து நீட்டாக அட்டாச்சாக வந்துடுதுங்க. பம்ப் வந்து எல்லாமே வந்துடுது. அடுத்தடுத்த வீடியோ கூட இந்த மிஷினோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.